ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன நான் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து முடக்கத்தான் கீரை சூப் செய்ய போறேன். அதாவது ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த சூப்பு. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சளி பிரச்சனை, தலைவலி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. நம்ம பெரியவங்களே நம்ம இதை வந்து சாப்பிடலாம். இந்த சூப் செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த ஃபீவர், காய்ச்சல் இருக்கவங்க, தலைவலி பயங்கரமா தலை பாரமா இருக்கும், சளி பிடிச்சிருக்கும், இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இந்த சூப் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்க எல்லா பெரியவங்களும் சாப்பிடலாம், குழந்தைங்களும் சாப்பிடலாம். இப்போ வந்து நான் இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, கீரை, முடக்கத்தான் கீரை, இதை நல்லா இந்த மாதிரி இருக்குது, இதை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 பல்லு பெரிய பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். சீரகம், மிளகு இதை எடுத்திருக்கேன். இது வந்து நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கணும்னு நான் கொஞ்சம் தான் மிளகு எடுத்திருக்கேன். நீங்க பெரியவங்க கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நல்லா இந்த சளியை நல்லா காரமா குடிக்கணும் போல அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மிளகு கூட நீங்க எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஸோ இதை இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மிளகு, சீரகம், பூண்டு 3ஐயும் வந்து மிக்சியில அடிச்சுக்கணும். நுணுக்கி எடுத்துக்க போறேன். எடுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க, இதை வந்து நல்லா நான் மிக்சியில வந்து அந்த மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடை வந்து சும்மா நுணுக்கி எடுத்திருக்கேன். இப்போ இந்த கீரைக்கு நான் இந்த அளவு தான் போட போறேன். அவங்கவுங்க ஸ்பைசிக்கு, அவங்க காரம் இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க இந்த மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு வந்து தேவையான அளவு நீங்க எடுத்துக்கலாம். சூப்புக்கு ஏற்ற மாதிரி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எப்படி நான் செய்யறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நான் அந்த மண் பாத்திரத்துல தான் செய்ய போறேன். நான் இந்த மாதிரி செய்யற ஐட்டம்லாம் இந்த மாதிரி மண் பாத்திரத்துல செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பாத்திரம் வந்து நான் இங்க அபுதாபில தான் வாங்கினேன். நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு நீங்க வந்து உடனே யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா இதுல வந்து மண் வாசனை வரும். ஸோ அதனால மண் வாசனை போகணுங்கிறதுக்காக இதுல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க நம்ம அரிசி கழுவுற தண்ணி, நம்ம சோறு வடிக்கிற அந்த வடிச்ச தண்ணி இதெல்லாம் வந்து ஊத்தி ஒரு 2-3 நாள் வந்து ஊற வச்சுட்டு நைட்டு கழுவி வைங்க. அப்படி வச்சிங்கனாலே அதுல உள்ள வந்து அது நல்லா அந்த ஊறி அதுல உள்ள அந்த மண், அங்கங்க இருக்க அந்த மண் இதெல்லாம் வந்து போயிடும். மண் வாசனை போயிட்டு நல்லாயிரும். இப்ப இதுல வந்து மண் பாத்திரத்தை வந்து இந்த மாதிரி அடுப்புல ரொம்ப காய விட்டுறாதீங்க. ஏன்னா அதுல ஏதாவது எண்ணெய் செய்ய போறோமோ அதை வந்து ஊத்தி தான் வைக்கணும். ஏன்னா மண் பாத்திரம் வந்து அந்த வெடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்க வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் ஊத்திக்கங்க. எண்ணெய் வந்து சும்மா 1 ஸ்பூன் ஊத்தினா போதும், ரொம்ப வேணாம். ஏன்னா நம்ம வந்து சூப் தானே செய்ய போறோம். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சோன்னா ஃபர்ஸ்ட் அந்த நம்ம வந்து மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு வச்சிருக்கோம்ல அதை வந்து போட்டுருங்க. அதை போட்டுட்டு நல்லா எண்ணெயில வந்து வதக்கிடுங்க. இது வந்து நம்ம மிளகு போட்டிருக்கிறதுனால நீங்க வந்து மிளகாய் எதுவும் போட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து நல்லா வதங்கணும்னா இந்த கீரையும் போட்டுருங்க. கீரையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த இதோட நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்க வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஃபர்ஸ்ட் கீரை வேகணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சிருச்சு, பாதி வெந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பாதி வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மீதி நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விட்டுட்டீங்கன்னா சூப் வந்து நமக்கு ரெடி ஆயிடும்.
இதுல வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து நமக்கு முன்னோர்கள் எல்லாரும் யூஸ் பண்ணதான், நமக்கு தெரியல. இப்ப நம்ம மறுபடியும் அதை பழைய இதை வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது நமக்கு நிறைய அதோட பெனிஃபிட்ஸ்லாம் நமக்கு இப்பதான் தெரிய வருது. ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கே நீங்க கொடுக்கலாம், அதனால ஒண்ணுமே இல்லை. இந்த முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்கு, அதனால நீங்க வந்து பயப்படாம இதை வந்து குழந்தைங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். முக்கியமா இது வந்து இந்த ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்க, மூட்டு வலி, வீங்கி இருக்கு, நடக்க முடியாம இருக்கவங்க, இதெல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க வந்து இந்த மாதிரி கீரையை வந்து நீங்க ஒண்ணு தோசையாவோ இல்ல இந்த மாதிரி சூப்பாவோ நீங்க வந்து ரெகுலரா நீங்க சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் அதெல்லாம் வந்து சரியாகும். நான் தோசை கூட முடக்கத்தான் தோசை கூட வீடியோ போட்டிருக்கேன், நான் டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட்ல கொடுக்குறேன், போய் பாருங்க பார்க்காதவங்க. இந்த சூப் வந்து மெயினா இது குடிக்கிறது வந்து சளிக்கு தான். சளி, ஃபீவர், தலைவலி இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சூப் வந்து குடிச்சிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு முடக்கத்தான் கீரை சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வெதுன்னு நல்லா சூடாக அந்த குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பெரியவங்களும் இதை குடிக்கலாம். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.